புதுக்கோட்டை வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு பகுதி மக்கள் போதிய கழிவுநீர் வசதி செய்து தருமாறு கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே உள்ளது ஆலங்குளம் வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு. இங்கு சுமார் 600 மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. முறையான குடிநீர் மற்றும் கழிவுநீர் வடிகால் வசதிகள் இன்னும் செய்து தரப்படவில்லை என்று கூறுகின்றனர் அந்த பகுதி மக்கள். மேலும் முறையாக பராமரிக்கப்படாததால் மழைக்காலங்களில் வீட்டிற்குள்ளேயே மழைநீர் கசிவதாகவும் அவர்கள் தெரிவிக்கின்றனர். 10-15 வருஷமா இருக்கிறோம், குடியிருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு சுத்தமாக இல்லை. சாக்கடை செப்டாங்கி இதெல்லாம் அடைக்கிது. குடிநீருக்கு வந்து ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. சாக்கடை தண்ணியும் குடிநீர் தண்ணியும் ஒன்றா கலக்குது. குளங்கள் எய்த்தாப்பில் இருக்கிறனால பாம்பு பூச்சி ஒட்டையெல்லாம் வருது. பிள்ளைகள் வச்சு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இங்கே வந்து வீடு எல்லாம் ரொம்ப ஒழுகுது, தண்ணி தேங்குது, வீடு எல்லாம் ரொம்ப டேமேஜாக இருக்குது. எவ்வளோ கம்ப்ளைண்ட் பண்ணியும் ஒன்றும் வந்து சரி பண்ணலை. இது ஒருபுறம் இருக்க குடியிருப்பை சுற்றி புதர் மண்டி காணப்படுகிறது. குடியிருப்பு பகுதிகளை சுற்றி தேங்கியிருக்கும் கழிவு நீரால் கொசு உற்பத்தி அதிகமாவதாகவும் அவர்கள் தெரிவிக்கின்றனர். இதனால் பாம்பு விஷப்பூச்சி தொல்லை ஏற்படுவதாகவும் குடியிருப்பு வாசிகள் கூறுகின்றனர். செப்டிக்டெங் வாடை சந்துக்கள், பூச்சி சந்துக்கள், பாம்புகள் எல்லாம் வந்து வீட்டுக்குள்ளே எல்லாம் வருது. வாசலில் வர முடியலை. வர இடத்துல எல்லாம் ஒரே வாசலை திறந்தால் ஒரே பூச்சி விஷப்பூச்சிகள்லாம் இருக்குது. நாங்கள் வந்து 25 வருஷமாக இந்த குடியிருப்பில் இருந்துகிட்ருக்கோம். சாக்கடை தண்ணி, செப்டி டேங்க் தண்ணி எல்லாமே ஒன்றாவே கலந்துருக்கு. இது வரைக்கும் மாவட்டத்துக்கு, இந்த கலெக்டருக்கு நாங்கள் மனு கொடுத்துருக்கோம், சிஎம் செல்லுக்கு பெட்டிஷன் போட்டிருக்கோம், மினிஸ்டர்கிட்ட சொல்லியிருக்கோம். இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுத்தப்பாடு கிடையாது. இது குறித்து அதிகாரிகளிடம் பல முறை புகார் அளித்தும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் தெரிவிக்கின்றனர் குடியிருப்பு வாசிகள். இந்த விவகாரத்தில் அதிகாரிகள் உடனடியாக தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். எம் பார்த்திபன், News7 தமிழ், புதுக்கோட்டை.